අපි දැක්කා ඊයේ ජනාධිපතිතුමා කියනවා වතුකම් කරුවන්ට 1700 දෙනවා කි දෙනවා පොරොන්දුුනේ නැහැ කියලා කියන එතුමා. ඒ කියන්නේ මොකද්ද ඔබතුමාට කියන්නේ? නේ දැන් මේතේ ඇත්තරම ජනාධිපතිතුමා මේතේ ගාලේ හරි බොරු තමයි කියන්නේ. කොටගෙල තියලා මේරෙලි දවස මේ දවස එතුමාම කිව්වා 1700 පඩි වැඩි කරලා දිනවා කියලා. ඒ මුළු රටේම ජනතාව බලාගෙන හිටියා. අපි ඊයේ පෙරද කියනවා මම පොරොන්දුුනේ කියලා. මේකම කියනවා හරි බොරු කියලා. මොකද ජනාධිපතිතුමා ජීවන්තොන්නමන් ඔක්කොම එකතු වෙලා කරේ මේක ඡන්ද කොල්ල ගන්න. ඒ ජනතාවගේ ඡන්ද කොල්ල ගන්න. ඒකල දන්නවා ජනාධිපති මෙතන නැනවා. ඒකට අපි වතුකොට මුකුත් කරලා නැහැ. මේ කරේ දීලා අපි ඡන්ද කොන්න බැල බැලුවේ. අපිත් ඇත්තරම ඒ ජනතාවට පඩි අම්බෙන්න ඕන. ඒකල උද්ඝෝෂණ කරලා අපි සාගය දුන්නා. අදත් ඒකල තගම ඉන්නේ. අපි කදාගරේ ඒකට ඇගෙන්ස් වුණේ. නමුත් මේකල බොරු කියලා දැන් ඇවිලා ජනතාවගේ මාට් වෙලා තියෙනවා. දැන් ඊය පෙරද බලනවා එම සෝෂල් මීඩියාවේ ගන්නවා. එතකොට තමයි මම ඊයේ අද ආරංචි වුණේ දොළොස් වෙනිදා ආයෙ රෙස්ට් වෙලා ආයෙ මේ ගෙසට ගන්නවා කියලා. ඒ නිසා අපේ ජනතාවට කියන්නේ මේවට රවටන්න එපා. එතරම් සජිත් ප්‍රේමදාසම තව මාසෙකින් දිනන ජනාධිපති යනවා. ඊට පස්සේ ඔයගොල්ලෝ සාමාන්‍ය පඩි විදිහට ඒ වගේ අපේල ඉඩම් අයිතියත් ලබලා දෙනවා කියලා අපි ජනතාවට මේවල පොරොන්දු වෙනවා. දැන් ඒ කියන්නේ ඔබතුමන්ලා සජිත් ප්‍රේමදාස මහතාත් එක්ක ගමන යන්නේ ජනතාවට වතුකර ජනතාවට ඒ පඩි අරන් දෙනවද ඔබතුමන්ලාගේ රජයක් යටතේ? නේ නේ මේ සිස්ටම් එක කියලා ඒ පඩි අරන් දෙන්න බෑ. දැන් ජනාධිපති කියලා ගැසට් කරලා තේ කම්පැනි කාම්පුත සංගම දෙන්න බෑ නා. අපි තවත් ඒක තමයි වෙන්නේ. ඒකට අපිට වෙන ක්‍රමයක් හදා ගන්න ඕනේ. එකක් අවුට්ග්‍රෝ මොඩල් එකට යන්න ඕනේ. එහෙම නැත්නම් වතු ටික බෙදලා දීලා ඒකල ජනතාවට ලිස්ට් එක දීලා දළු කිලෝ වැඩි ගන්නට ගන්න ඕනේ. ඒ දෙකම එකක් කරවු තමයි ඒගොල්ලෝ සාමාන්‍ය පඩියම් වෙන්නේ. දැන් මේක ඔබතුමා කියන්නේ එතකොට මේක කරේ ඇත්තටම ඡන්ද ගුලියන් නිසාද? අනිවාර්යම මේ ආණ්ඩුව රැවට්ටුවේ ඡන්ද වලට ඒක අපි ජනතාව දන්නවා. අනිත් එක මේ ජනාධිපතිට දන්නවා. ඉතිහාසය බලනකොට අපි ඉන්න පතේ තමයි වැඩිම ඡන්දයි වතුකර ජනතාව දුන්නේ. ඒ නිසා මේ පාරත් ඇවිල්ලා සජිත් ප්‍රේමදාසට වැඩි ඡන්ද අම් වෙනවා. ඒක නිසා ඒකට බය වෙලා තමයි මේ කුණ්ඩුව දැම්මේ. දැන් ඒ වගේම අපි දැක්කා උතුරු නැගෙනහිර පළාතේ දෙමළ අපේක්ෂකයේ කිවිදීපත් කරලා තියෙනවා දෙමළ පක්ෂ කීපයක් එකතු වෙලා. මේක ඔබතුමන්ක් කොහොමද දකින්නේ? නෑ ඒකෝල්ට අයිතිය තියෙනවා දෙමළ අපේක්ෂක දාන්න. අපිට ඒකට මුකුත් කියන්න බෑ. නමුත් අපේ ඒකට විරුද්ධයි. අපි මොකද අපේ මේ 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 ඉන්න 3 දෙනෙක් 4 දෙනෙක් ජනාධිපති මෙතන ඉදිරිපත් වෙනවා. ඒක එක්කෙනෙක් හොඳ එකෙනෙක් බල්ලා තෝරලා ඒගොල්ලන් ඒවා වැඩ කරලා දිනලා ඒ මාර්ගයෙන් ඒ ජනතාවගෙන් අයිතිවාසියම අරන් දෙන්න ඕනේ. සංවර්ධනය කරන්න ඕනේ. ඒක තමයි හොඳම ක්‍රමය. ඒක නිසා අපි ටික දණකින් දගෙන අපි පොදු අපිට කියලා අපිට දෙනන්න බෑනේ. ඒක මේක සමහර වෙලාවට මේ ආණ්ඩුවට කඩේන කට්ටිය කරන වැඩ කියලා මම හිතනවා. දැන් ඔබතුමා කියන්නේ ඒක ඉදිරිපත් කරේ ඡන්ද කඩන්න 150 ගන්න බැරි වෙන්න. ඒ නිසාද ඔය මේ ඉදිරිපත් කරලා තියෙන්නේ? මේමයි මේගොල්ලන් ගියා කියලා දෙමළ මිනිස්සු එහෙම ඡන්ද දාන්නේ නැහැ. ඊට ඉස්සෙල්ලා වෙලා උත්‍රේ වගේ එකෙනෙක් දෙදෙක් ඉල්ලුවා. එහෙම දෙන්නේ මේක ජනාධිපති මෙතනනේ. දැන් ඉන්නේ කට්ටිය බුද්ධිම කට්ටිය. අපි කියපු ගම මේ හිතන්නේ ඒක නිසා ඒගොල්ලන් බලලා ඡන්ද දායි ඉතින්. දැන් ඔබතුමා දැන් ඉල්ලනවා උතුරු ජන නැගෙනහිර ජනතාවගෙන් දෙමනිමනාපේ දෙනවනම් සජිත් ප්‍රේමදාස මහත්තයාට දෙන්න කියලා. අනිවාර්යම ඉල්ලනවා. දෙමනිමනාප දෙනවනම් සජිත් ප්‍රේමදාසට ඉල්ලන්න. එතුමා තමයි ඒවිලා බහිනතෝ කිව්වේ 13 ක්‍රියාත්මක කරනවා කියලා. ඒ උත්‍රෙත් කිව්වේ දකුණෙත් කිව්වේ. ඒක නිසා එතුමාට දුන්නොත් හොඳයි කියලා මම බලනවා. දැන් එතකොට ඔබතුමාට නිසකව කියන්න පුළුවන් 150 අනිවාර්යෙන් සජිත් ප්‍රේමදාස මහතා ගන්නවා කියලා. දැන් ඉන්න තත්ත 150 අනිවාර්යම එයා තමයි හම්බ වෙනවා. එයා තමයි ජනාධිපති වෙනවා. මට ගැට දෙලා කියන්න පුළුවන් එයා තමයි ජනාධිපති වෙනවා කියලා. සර් කඩද මේ මාත ජනාධිපති අවර්ගන් සම්බුදේ වර්ගන් ගැසටු මඩිචා. ආ නේද අපේ සීරන් සුම මරි තුලි ගැස මරකට. இல்ல மக்களுக்கு தெரியும் கொட்டகலையில வந்து மேதினத்துல வந்து ஜனாதிபதி மக்களுக்கு வந்து 700 ரூபாய் சம்பளம் அதிகரிச்சா கூறினாரு வாக்குறுதி கொடுத்தாரு. இப்போ நேத்து வந்து ஒரு மீடியாக்காரர் கேட்கல சொல்றாரு வந்து நான் வந்து அதுக்கு வந்து ப்ரொமிஸ் பண்ணணும்னு சொல்லி வந்து அதனால் இது வந்து அரசாங்கமும் மலையக அமைச்சரும் சேர்ந்து ஆன நாடகம். இப்போ கண்டிப்பாக தெரியும் இப்போ வந்து ஜனாதிபதி தேர்தல் வந்து அந்த தேர்தலில் வந்து மலையகத்துக்கு ஒன்றுமே மலையக அமைச்சர்கள் செய்யலை. இப்போ இந்த 1700 கொடுத்தாவது எப்படியாவது வாக்குகளை பறிக்க பார்த்தாங்க. நம்மளை பொறுத்தளவில் 1700 இன்றைக்கினாலும் கொடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. ஏன்னா அந்த போராட்டத்துக்கு வந்து நாங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணோம். மலையக மக்களுக்கும் சரி மலையக தொழிலாளருக்கும் சரி 1500 சம்பளம் இல்லை, எது கிடைச்சாலும் அவங்களுக்கு ஆதரவாக தான் நாங்கள் நிற்போம். அதுக்கு எதுக்கு நிற்க மாட்டோம். அதனால் வந்து மலையக அமைச்சர்களும் ஜனாதிபதி சேர்ந்து நாடகம் ஆடி இந்த மக்களுக்கு ஏமாத்திட்டாங்க. இப்போ மக்களுடைய எதிர்ப்புனால் வந்து சொல்கிறாங்க 12ஆம் தேதி திரும்ப கூடி திரும்ப இன்னொரு கெசட் போட சொல்லி சொல்லி. அதனால் மக்களுக்கு நான் சொல்கிறேன், கவனமாக இருங்க. இவங்க இன்னொரு பொய்யை தான் சொல்கிறாங்க உங்கள் வாக்குகளை கொள்ளடிக்கிறதுக்கு.
ஜனாதிபதி எதிர்பார்த்தார் நாங்களாம் ஆதரவு கொடுப்போன்னு சொல்லி நாங்கள் ஆதரவு கொடுக்கல. அதனால் இப்படி ஒரு நாடகம் ஆடுறாங்க. அதனால் தேர்தலுக்கு பிறகு இந்த மக்களுக்கு வந்து நியாயமான சம்பளத்தை பெற்று கொடுப்போன்னு சொன்னால் எப்படி பெற்று கொடுப்போன்னு சொன்னால், நான் தொடர்ந்து சொல்கிறேன், பிளான்டேஷனை மறுசீரமைப்பு செய்யணும், இல்லாடி போனால் செய்ய முடியாது. ஒன்று அவுட் க்ரோ மண்டலுக்கு போகணும், இல்லாடி போனால் சிறு தோட்ட உரங்களும் ஆக்கணும். இது ரெண்டுக்கும் போனால் தான் செய்யலாம். இது ரெண்டும் செய்கிறதுக்கு தயாராகிற சஜித் பிரேமதாஸ். அதனால் வந்து இவங்களுடைய பொய்யான வார்த்தைகளை நம்பி ஏமாந்துடாதீங்க. இவங்க நம்ம மக்களுடைய வாக்குகளை ஏமாத்துறதுக்காக தான் செய்கிறாங்க. பொதுவாக இளைஞர் துறக்காங்க சேனா செஞ்சு இளைஞர் துறக்காங்க ரஜினியிட பாசையில் சொல்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் சொல்கிறதும் செய்வோம், செய்கிறதும் சொல்கிறோம்னு சொன்னாங்க. இப்போ ஒன்றும் இல்லை. அதனால் வீடு கட்டி தரணும் சொன்னாங்க, வீடு கட்டலை. காணி உரிமை தரணும் சொன்னாங்க, காணி கொடுக்கல. வந்து இந்தியா வீடு 10,000 வீடு வந்துச்சு, இன்னும் கட்டலை. நான் என் காலத்தில் வந்து நான் வந்து 4,000 வீடு கட்டி முடிச்சேன் நான். அப்போ இப்படி தான் சொல்கிறாங்க. அதனால் இந்த இப்படி பொய்யான வார்த்தைகளை ஏமாற்றி மலை மக்களை வாக்கில் வாங்க பார்க்குறாங்க. நீங்கள் மக்கள் தெளிவாருங்க. ஜனாதிபதி தேர்தல் 2 மாதம் தான் இருக்குது. 1 மாதம் ஜனாதிபதிக்கு பிறகு இந்த மக்களுக்கு காணி உரிமையும் நியாயமான சம்பளத்துக்கான வேலை திட்டத்தை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். நம்ம வந்து அதே நேரம் இந்த வாக்குறுதி அவர் என்ன சொல்லியிருக்காரு ஜனாதிபதி அவர்கள், அதனால் தேர்தல் எப்படி வாக்குறுதி இல்லை, கட்டாயமாக இந்த ஜனாதிபதி தோல்வியடைய போகிறாரு. அது எந்த மாற்றமும் உள்ள வந்து, ஏன்னா இவர் வாக்குறுதி எதுவும் கொடுத்து ஒன்றும் நிறைவேற்றலை. இப்போ வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றினா மக்களாக போடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன், இந்த ஜனாதிபதி வந்து தான் நல்லது செய்கிறேன்னு சொல்கிறாரு. பெட்ரோல் போலிங், டீசல் போலிங், கேஸ் போலிங்லாம் நிப்பாட்டுன்னு சொல்கிறாரு. அது எப்படி நிப்பாட்டினார்? இவர் வந்து இந்தியா கொடுத்த 4 பில்லியன் டாலர் தான் கடன் கொடுத்துச்சு, அதில் தான் மெஜிக் மாய் செஞ்சார் ஒழியே இவர் செய்யலை. வந்து இதே வந்து யாராவது ஒருத்தருக்கு ஜனாதிபதி பதவி கொடுத்து 4 பில்லியன் டாலர் கொடுத்தா செய்வாங்க வந்து. ஆகவே இப்படியான பொய்யான இதுக்கெல்லாம் வந்து மக்கள் எத்தையும் ஏமாற்றிக்கொள்ள மாட்டாங்க. இன்றைக்கு நிலைமைக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி பெறுறது 100க்கு 100 உண்மை. அதனால் மலைய மக்களுக்கு வந்து நல்லாச்சார சங்கத்தில் நாங்கள் எப்படி வாக்குறுதிகளை செஞ்சு கொடுத்தோமோ அதே மாதிரி சஜித் பிரேமதாஸ் வெண்ட போகிறோம். நாங்கள் நியாயமான கோரிக்கைகளை வென்றெடுப்போம். நம்ம வந்து இல்லை, எங்களை பொறுத்தவரை பொது வேட்பாளருக்கு அவங்கவுங்களுக்கு உரிமை இருக்குது பொது வேட்பாளர் போட்டு வாக்களை பேசுறதுக்கு. நாங்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு கிடையாது. எங்களை பொறுத்தவரைக்கு மலைய மக்களுக்கு வந்து யாராவது வெற்றி பெற வேட்பாளருக்கு ஒருத்தருக்கு வேலை செஞ்சு வெற்றி பெற்ற பிறகு அவங்க மூலமாக அந்த மக்களுக்குடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும். அதில் நாங்கள் நல்ல ஒரு ஆளை தேர்ந்தெடுத்திருக்கோம், சஜித் பிரேமதாஸ் அவர்களை. ஏன் சஜித் பிரேமதாஸ் அவர்களை தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னால், மலை மக்களுக்கு வாக்குறுதியை பறிக்கும் பொழுது, குடியுரிமையை பறிக்கும் பொழுது அவர் அப்பா தான் ரணசிங்க பிரேமதாஸ் தான் எங்களுக்கு மீண்டும் குடியுரிமை கொடுத்தார். வந்து இன்றைக்கி நாங்களாம் பாராளுமன்றத்தில் இருக்கோம்னு சொன்னால் அவர் தான் காரணம். அவர் மாதிரியும் அப்பா மாதிரி பிள்ளையும் செய்வார் நம்பிக்கை இருக்குது. அவர் பாராளுமன்றத்திலையும் கைக்கிறாரு, வெளியும் கைக்கிறாரு. கட்டாயமாக அவர் வந்த பிறகு மக்களுக்கான பிளான்டேஷனை மறுசீரமைப்பு அமைச்சு நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்போம். வந்து